வண்டலூர் ஜூ போகிறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஸோ நாங்கள் வந்து என்னென்னா வண்டலூர் ஜூ போனாலே எப்பா நடந்து போகணுமே அப்படிங்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பேட்டரி கார், சஃபாரி ரைடு இதெல்லாம் வந்து என்னென்னா இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாமேன்னு உங்கள் மைண்டில் டக்குன்னு தோணும். பட் நம்ம ப்ரைஸும் பார்க்கணும், அதே நேரத்தில் நம்ம நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எது பெட்டர்னு நம்ம பார்க்கணும். இங்கே நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும்னா சைக்கிள் தாங்க பெட்டர் ஆப்ஷன். ஸோ சைக்கிளில் போகிறது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பேபிக்கும் வந்து என்னென்னா நம்ம சைக்கிளில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி சைக்கிள்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம நின்று பார்த்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த சைக்கிளுக்கு நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னா 600 வந்து என்னென்னா டெபாசிட் அமௌண்ட் ரிட்டர்ன் வரும்போது நமக்கு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு 2 அடல்ட் வித் பேபிங்கிறதுனால ஒரு சைக்கிள் அண்ட் இன்னொரு சைக்கிள் வித் கேரியரோட கொடுத்துருந்தாங்க. டோட்டலாக 165 ஆச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் சைக்கிள் ட்ரை பண்ணி பாருங்கள்.